ரயில் டிக்கெட்டுகளோட விற்பனையில ஆதிக்கம் செலுத்தி வர IRCTC-க்கு எதிர்போட்டியா அதானி குழுமம் இறங்கியிருக்காங்க. ரயில்ல பயணம் செய்ய நினைக்கிறவங்க IRCTC-யோட ஆன்லைன் பக்கத்துல தங்களோட பயணத்தை முன்பதிவு செஞ்சு கொள்ளலாம். ஆனா IRCTC-யோட சேவைகள் எல்லாமே தரமானதாக இல்ல அப்படின்னு மக்கள் கிட்ட பரவலா ஒரு பேச்சு இருக்கு. இந்நிலையில ரயில் டிக்கெட்டுகள் விற்பனையில அதானி குழுமம் களமிறங்க இருக்கிறதா சில தகவல்கள் வெளியாகி இருக்கு. அதாவது ரயில் பயணிகள் IRCTC நிறுவனத்தால அங்கீகரிக்கப்பட்ட ட்ரெயின்மேன் அப்படின்ற இணையதளத்துல ட்ரெயின் டிக்கெட்டுகளை முன்பதிவு செஞ்சு கொள்ளலாம். இந்த இணையதளத்தை ஸ்டார்க் என்டர்பிரைசஸ் அப்படின்ற நிறுவனம் நடத்தி வராங்க. இந்நிலையில ஸ்டார்க் என்டர்பிரைசஸோட 100% பங்குகளை வாங்க அதானி குழுமம் ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டிருக்கிறதா ஒரு தகவல் தெரிவிக்குது. ஆனா பரிவர்த்தனை நிதி விவரங்களை குறித்து தகவல் வெளியாகவில்லை அப்படின்றதும் ஒரு நோட்டட் பாயிண்டாவே இருக்கு. இதனால ரயில் டிக்கெட்டுகளோட விற்பனையை விரைவில் தொடங்க அதானி குழுமம் திட்டமிட்டு இருக்காங்க. எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறான் அப்படின்ற மாதிரி ஹிண்டன்பர்க் அறிக்கையில ஏற்பட்ட சரிவுல இருந்து அதானி குரூப் மீண்டும் எழுந்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரயில் டிக்கெட் முன்பதிவுல அதானி குழுமத்தோட வருகை IRCTC-க்கு போட்டியா அமையும்னு கூறப்படுது. Hey guys, this is Andrea. Coming July 1st, நம்ம கோயம்புத்தூர் ஹிந்துஸ்தான் கிரவுண்ட்ஸ்ல என்னோட லைவ் கான்சர்ட் நடக்க போகுது. அதில் நீங்களும் சேர்ந்து பாடணும்னு நினச்சிங்கன்னா உங்களோட ஃபேவரட் சாங் ரெக்கார்ட் பண்ணி ரெட்நூல் இன்ஸ்டாகிராம் பேஜை டேக் பண்ணுங்க. See you soon.